தமிழ் சவுண்ட்ஸ் வச்சு இங்கிலீஷை ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தமிழில் இத் மெய்யெழுத்து இத்துங்கிற எழுத்துக்கு மொத்தம் 2 சவுண்ட் இருக்குது. இத்துன்னு சொல்லுவோம், சில இடங்களில் இதுன்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ இங்கிலீஷில் இந்த 2 சவுண்டுக்குமே ஃபோனிம்ஸ் இருக்குது, த் அண்ட் இது. இந்த ஃபர்ஸ்ட் இருக்க சிம்பிள் தீட்டா சிம்பிள் இத்து, அண்ட் செகண்ட் இருக்க சிம்பிள் பார்த்தீங்கன்னா இது. ஓகே, தமிழ் பார்ப்போம். ஸோ தமிழில் பார்த்தீங்கன்னா தங்கம், தங்கம்ங்கிற வார்த்தையில் பார்த்தீங்கன்னா டிஹெச் போட்டிருக்கோம். த த சொல்லும்போது டிஹெச் போட்டிருக்கோம், வாய்ஸ்லெஸ். அதே இது கீழே பார்த்தீங்கன்னா தனம்னு போட்டிருக்கோம், அந்த இடத்துல டிஹெச் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ இத்துக்கு டிஹெச்சும் இதுக்கு டிஹெச்சும் யூஸ் பண்ணியிருக்கோம் தமிழில். பட் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள் திக் கொடுத்துருக்கோம், அதில் இத் சவுண்ட் வருது. திக்குக்கு டிஹெச் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் தென் தெம் தெம் இது, அதுக்கும் டிஹெச் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கிலீஷில் இத் அண்ட் இது இந்த 2 ஃபோனிமுக்குமே, இந்த 2 சவுண்டுக்குமே டிஹெச் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் லெட்டர்ஸை. ஆனால் தமிழில் இத்துக்கு டிஹெச்சும் இதுக்கு டிஹெச்சும் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? சரி, இதுதான் இங்கிலீஷோட சவுண்ட் சிஸ்டத்துக்கும் தமிழோட சவுண்ட் சிஸ்டத்துக்கும் உள்ள இந்த இத் சவுண்டு உள்ள டிஃப்ரெண்ட். தேங்க்யூ.